நண்பர்களே வணக்கம். இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இக்கட்டான காலகட்டம். இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும். தமிழகமும் இந்தியாவும் மீண்டு ஒரு உலகமே மீண்டு வரணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த கொரோனா வைரஸ் தொற்றுதலை பற்றி பயப்படக்கூடாது, பயப்படணும். ஏன் பயப்படக்கூடாதுன்னு சொன்னால் தேவையில்லாத பயம் வந்துச்சுன்னா உங்களோட இம்யூனிட்டி லெவலில் குறைக்கும். அதனால நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. ஒன்று. ஏன் பயப்படணும்னு சொன்னால் அதாவது வெளில போயில மாஸ்க் போடாமல் போகிறேன் ஒன்றும் எனக்கு வராது அப்படின்னு சொல்லக்கூடாது. வீட்டிலேருந்து வெளில வந்து நான் சோப் போட மாட்டேன், சோப் போட எனக்கு வராது அப்படிலாம் கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்க. வெளில போயில கட்டாயம் மாஸ்க் போட்டு தான் போகணும். வீட்டை விட்டு வெளில வந்தோடனே உள்ளே வந்தோடனே கையை வந்து சோப்பு போட்டு நல்லா கழுவிக்கணும். இதை பண்ணிக்கிறங்க. அடிக்கடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசம் உங்கள் உணவில் வந்து ரசம் சேர்த்துருங்க. அந்த ரசத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு, சீரகம், மஞ்சள், பூண்டு இது கட்டாயம் நிறையா இருக்கணும். ஓகேயா? இதை சேர்த்து அடிக்கடி நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். 15 நாளைக்கு ஒரு முறை கபசர குடிநீர் குடிச்சிருங்க, நிலவேம்பு சாறு குடிச்சிருங்க. இது வந்து ப்ரிவென்ஷன் டெக்னிக். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த சூஜோக் அக்குபஞ்சர் முறையில் எப்படி வந்து உங்களுக்கு தனக்குத்தானே நீங்கள் வைத்தியம் பண்ணிக்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இது த்ரோட்டு. இந்த இடத்துல உங்களுக்கு த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, த்ரோட்டில் பிடிச்சிட்டு த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, த்ரோட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல அழுத்திக்கிறங்க. மூச்சுத்திறல் வந்துச்சுன்னா இது வந்து லங்ஸ் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த லங்ஸில் வந்து நீங்கள் இப்படி அழுத்தினாலும் அழுத்திக்கலாம், அல்லது இப்படி அழுத்திட்டாலும் அழுத்திக்கலாம். ஓகேயா? இப்படி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அப்படி அழுத்திக்கிட்டேன்னு சொன்னால் இந்த மூச்சுக்குழலில் பிரச்சனை வருமானு சொன்னால் இப்போ நீங்கள் அழுத்திக்கலாம். ஸோ இங்கே வந்து அழுத்திக்கலாம். இங்கே வந்து ஜஸ்ட் இப்படி பம்ப் பண்ணிக்கிறங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் பம்ப் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பேனா வச்சு பண்ணுறாங்க, இந்த இடத்துல பேனா வச்சு கூட நீங்கள் எப்படி அழுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் டெஃபினட்டாக உங்களுக்கு மூச்சுத்திறல் வராது. அதை வந்து பார்த்துக்கிறங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மூக்கில் அடைப்பு இருக்குது, ப்ளஸ் வந்து மூச்சுள்ள சிரமம் இருக்குது, ப்ளஸ் வந்து வாசனை தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் இந்த மூக்கு இருக்க பகுதி இருக்கு இல்லையா, இந்த மூக்கு இருக்க பகுதியில் நீங்கள் நல்லா இப்படி அழுத்திக்கலாம். இந்த மூக்கு காட்டியிருக்க பகுதியில் நல்லா அழுத்திக்கிறங்க. இப்படி அழுத்திட்டீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் வராது. ஆகவே வீட்டில் இருங்கள், நோயை தடுத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.